எங்களுக்கெல்லாம் ஆதரவு தம்பி சுந்தரம் தாமா. வயசுல சின்னவனா இருந்தாலும் மனசுல எங்களோட ரொம்ப ரொம்ப பெரியவன். பிறக்கும் போதே அப்பாவை பறி கொடுத்த பிள்ளைக்கு கடவுள் அம்மா கண்ணையும் பறிச்சுட்டாருமா. ஒரு நாள் விறகு எடுக்க போனேன் எங்க அம்மாவோட. நானும் போனேன். ஐயோ, சந்தோஷமா வந்து உங்ககிட்ட எங்க சோக கதையை சொல்லி சங்கடப்படுத்திட்டோம். நம்ம வீட்டு குதிரையில இருக்க நெல்லு அடுத்த வீட்டு பானையில சோறாயிடுமான்னு அலட்சியமா இருந்துட்டேன். அதுக்காக அந்த நாடோடி பாட்டுக்காரன் தான் கட்டிக்க வேண்டிய சொன்னா அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்க ஒண்ணு கேளப்பயிலுங்கல்ல. ஆமா, எங்க 2 பேர்ல ஒருத்தன் தான் தாலி கட்ட முடியும். முடியாது. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பாட்டுக்கார சுந்தரத்தை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஏய், இசையால இணைஞ்சு இதயத்தை இறைவனால கூட பிரிக்க முடியாது. பெரிய பாண்டி என்ன பேசிக்கிட்டே இருக்கிறது கை நீளுது. குளத்துல ஒரு மாட்டுக்கு கொம்பொடிஞ்சு போச்சுன்னா அது நம்ம இனத்துக்கு ஈனன்னு ஓரத்தான் துடிக்குது. இது என் தம்பிக்கு தெரியாதா என்ன? டேய் பாண்டி, எதையும் ஆத்திரப்படாம சொல்லுடா. மொரமாப்பிள நாங்க இருக்கும் போது இவ பாட்டுக்கு ஒரு நாடோடி பயலோட ஓடி போயிட்டான்னு வையே, இவளை பெத்தவருக்கு வேணும் நான் பெருசு இல்லாம இருக்கலாம். ஆனா நாங்க மந்தையில தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? இல்ல நல்லது கட்டத்துல கலந்து கத்தா முடியுமா? உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்ற, நல்லா கேட்டுக்குங்க. எங்க 2 பேர்ல ஒருத்தன் கட்டுற தாலிதான் இவ கழுத்துல இருக்கணும். இதை எதிர்த்தா எத்தனை தலை உருளும்னு எனக்கே தெரியாது. கீதா, கீதா எங்கே காணோம்? உங்கள் கட்டாய கல்யாணம் எனக்கு பிடிக்கவில்லை, அதனால வீட்டை விட்டு போகிறேன். நாம எங்க போறோம்? நீ இல்லாத போது அந்த பெரிய பாண்டி என்ன சொன்னா தெரியுமா? எல்லாரும் ஊரை விட்டு போயிடுங்க, இல்லாட்டி உங்க குடும்பங்களை க்ளோஸ் பண்ணிடுவேன். கண்ணில்லாத அம்மாவையும் நம்ம குடும்பத்தையும் அழிச்சுவேன்னு சொன்னான். அதுக்காக அவனுக்கு பயந்துட்டு ஊரை விட்டு ஓடுறது கோலத்தனம். சுந்தரம், இப்படி எல்லாம் பேச முரட்டுத்தனமா ஏதாவது செய்வேன் தான். நீ ராத்திரி தூங்கும் போது உன்னை மயக்கம் போட வச்சு தூக்கிட்டு வந்தோம். கீதாவை பார்க்காம என்னால இருக்க முடியாது. சுந்தரம், நிழல் கொடுக்கிற ஆலமரம் குறைச்சாங்கிடுச்சுன்னா குடியிருக்கிற இந்த பறவைகளுக்கு போக்கடை ஏதப்பா. என் செயினுங்க வண்டி நிறுத்துங்க. For more updates, like, comment, subscribe to our channel.